ஸோ கைஸ் நம்ம இன்றைக்கி புது வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம எப்படி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எப்படி நம்ம சைனாவோட ஆப்பு இல்லைனா மற்ற கண்ட்ரிஸோட ஆப்பையும் ஸோ ஆப்புன்னு சொல்ல முடியாது, ஸோ ப்ராடக்ட்ஸை எப்படி நம்ம டிஃபர் பண்ணி ஒரு சின்ன ஸ்கேனால் கண்டுபிடிக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்கேனிங் ஆப் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேட் இந்தியா. ஆமாங்க, இந்த ஆப் பேர் மேட் இன் இந்தியா தாங்க. ஸோ இந்த ஆப் வந்து நல்ல ஆப். ஸோ இந்த ஆப்பை பற்றி நம்ம இன்டீரியலாக உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இந்த ஆப்புக்கு 10K டவுன்லோட்ஸ் மேலே இருக்குது. நான் அதை பற்றி நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷனாக தனியாக போட்டு காட்டுறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளார போகலாம். காய்ஸ், ஆப்குள்ளே வரதுக்கு முன்னாடி தான் இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர் இன்டர்ஃபேஸ். ஸோ இதை பார்த்துக்கோங்க, 3.7 MB தான் இருக்குது. ஸோ இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்பில் போனோடனே நீங்கள் ஸ்கேன் நவுங்கிற ஆப்ஷனுக்கு கொடுத்தீங்கன்னா ஸோ ஸ்கேன் பண்ணிடுவோம். நம்ம ஜியோ டாங்கில் ஏற்கனவே வாங்கினது தான் நான் இப்போ நான் காமிச்சிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா அது மேட் இன் இந்தியான்னு போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து மேட் இன் இந்தியா கிடையாது, மேட் இன் சைனா, மேனுஃபேக்சர்ட் இன் சைனா. ஆமாங்க, ஸோ இது மேனுஃபேக்சர் இன் சைனா தாங்க. ஸோ வாங்க செகண்ட் ப்ராடக்ட்டை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஸோ எம்ஐ பேண்ட் நான் பண்ணி பார்த்தேன். ஸோ எம்ஐ பேண்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எம்ஐ பேண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ இன்னமும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்ட்ரிக்டட் டிஸ்ட்ரிபியூஷன்னா அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பார்கோடே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கன்னா சைனாக்காரங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. தேர்ட் ஒன் என்ன ட்ரை பண்ணி பார்த்தேன்னா நீங்களே பாருங்கள் கொஞ்சம். ஸோ நம்ம ஈகோ ஃப்ரெண்ட்லின்னு சொல்லி நான் ஒன்று அன்பாக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஆமாம், அந்த கார் செட் தான். ஸோ அதை பண்ணி பார்த்தா மேனுஃபேக்சர்ட், ஃபுல்லி மேனுஃபேக்சர்ட் இந்த இந்தியா தாங்க. ஸோ இது நல்ல ப்ராடக்ட், இதை நீங்கள் வாங்கி பாருங்கள், கிட்ஸ்க்கு நல்லாயிருக்கும். ஸோ லாஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்தது நான் வந்து இந்த சாம்சங் அந்த இது யூஸ் பண்ணி பார்த்தேன். நெக் பேண்டை நான் ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். அதை நான் பண்ணி பார்த்தேன். அது ஃபுல்லி மேட் இன் சவுத் கொரியா. ஸோ பார்ட்ஸ் வந்து எனக்கு சைனா வேணும்னு தெரியல. ஸோ ஃபுல்லி மேட் இன் சவுத் கொரியா தான். இது நல்லாயிருக்கு. இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக